சிற்றம்பலம் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நீங்காத கல்வியும் மூன்று பெற்று வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போது கும்பராசிங்க ஏழரை சனி எப்படி இருக்கிறது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருக்கணித முறைப்படி தை மாதம் 3ஆம் தேதி 17/1/2023 செவ்வாய்க்கிழமை சனி பயிற்சி ஆகிறாங்க. மகரத்துலேருந்து கும்பத்துக்கு, விரைய சனிலேருந்து இப்போ ஜென்ம சனிக்கு மாறுறாருங்க கும்பத்துக்கு. தை மாதத்துலேருந்து உங்களுக்கு பார்வை மேஷ ராசியில் 3ஆவது பார்வையும், சிம்ம ராசியில் 7ஆவது பார்வையும், விருச்சிக ராசியில் 10ஆம் பார்வை. உங்கள் 3ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு, இந்த 3 வீடையும் பார்க்குறாருங்க. அவர் பார்க்குற வீட்டில் உங்களுக்கு கொஞ்சம் அதிவேகமாக கொண்டு போய்கிட்டே இருக்கும் ஜென்ம சனி. அப்போ ஜென்ம சனிங்கிறது ரொம்ப கொண்டு போகிற விஷயம் அங்கே கரெக்டாக இருக்கும். உங்கள் ஜென்மத்தில் நீங்கள் என்ன கர்மா செய்தீர்கள், என்ன புண்ணியம் செய்தீர்கள், அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் உங்கள் தொழில் பல மடங்கு மந்தமாகி கொண்டே இருக்கிறதா, பல மடங்கு பெருகி கொண்டே இருக்கும். உங்கள் புண்ணிய பலன் இருக்கும்போது அவர் உங்களுக்கு உங்கள் தொழிலை இம்ப்ரூவ்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நீங்கள் அந்தளவுக்கு கடுமையாக உழைக்க ஆரம்பிக்க போகிறீங்க. உங்கள் ஜென்மத்திலே சனி வரனால அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்கள் தொழிலுக்கு கிடைக்க போகிறது. உங்கள் குடும்ப ரீதியான பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவு இருக்க போதுன்னா தை மாதத்துக்கு மேலே உங்களோட புண்ணிய பலனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு குடும்ப ரீதியாக மனைவி மூலியமாக எந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அந்த பிரச்சனைகளிலும் தீர்ந்து விடுபடவும் சில விமர்சனங்கள் சொல்லுகிறேன். அதே மாதிரி உங்கள் அலைச்சல் அதிகரிக்கும் ஜென்ம சனியப்போ. அலைச்சல் யாரும் அலையணும், தொழில் அலையணும், வேலைன்னு அலையணும். உங்களோட வீரியம், உங்களோட வேகம் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆனால் கொஞ்சம் மந்தத்தோடு இருக்கும். திடீர்னு மந்தமாய் நம்ம ரெஸ்ட் எடுத்தால் என்ன, இவ்வளோ வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துலையே நீங்கள் நின்றுவீங்க. நிற்காமல் ஓடுங்க, ஸ்பீடாக இருங்க. ஸ்பீடாக இருக்க உங்களோட வீரியம் குறையும். அதே மாதிரி நீங்கள் சூரிய பகவானை டெய்லி அதிகாலை வணங்குங்க. சூரிய பகவானை எவ்வளோக்கெவ்வளோ அதிகமாக வணங்குறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ உங்கள் ஜென்ம சனியிலேருந்து கொஞ்சம் விமர்சனம் கிடைக்கும். ஏன்னா எங்கேயுமே மந்தமாக்க ஜென்ம சனியில் வந்தாவே கொஞ்சம் மந்த புத்தி வந்துடும், சோம்பேறித்தனம் வந்துடும். அந்த சோம்பேறித்தனத்தையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக்க நீங்கள் சூரியனை வணங்குறப்ப உங்கள் ஆத்மகாரகன் பலப்படுவார். உங்கள் ஆத்மகாரகன் பலப்படுறப்ப இந்த மந்தக்காரகன் சனி உள்ளே நுழையிறப்ப உங்களோட ஆத்ம பலம் மேலோங்கி நிற்கிறப்ப உங்களோட அந்த ட்ராபேக் நிற்காது, வேகமாக முன்னேறிக்கொண்டே செல்வீர்கள். அந்த சோம்பேறித்தனத்தை தட்டி அந்த விஷயத்திலிருந்து உங்களை வலி வேதனையில் நிற்காது. அதேமாரி இந்த ஜென்ம சனி கும்பராசிக்கு வரப்போ சொத்து கிரயம் ஆகும். இந்த 4 மாதத்துலேயே நிறைய பேருக்கெல்லாம் சொத்து கிரயம் ஆக ஆரம்பிச்சிருக்கும். சொத்து கிரயமாகும், சொந்த வீடில் அமையும், சொந்த அமைப்பு, வீடு வண்டி வாகனங்கள்லாம் அமையும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரும் ஜென்ம சனி வரப்போ. என்னங்க ஜென்ம சனி வரப்போ நீங்கள் இப்படி வருங்கிறீங்க அப்படின்னு, நம்ம புண்ணிய பலனுக்கு நிச்சயம் வருங்க. ஜென்மத்தில் சனி எல்லாரும் கெடுதல் செய்வாங்க. கெடுதல் செய்வாங்கன்னு என்ன கெடுதல் செய்வாங்க? உங்கள் கர்மத்தில் பிரச்சனை இருந்தால் கெடுதல் செய்வதாங்க செய்வார். நீங்கள் இந்த கர்மம் செஞ்சுருக்க அந்த தண்டனை அனுபவிச்சு உப்பு திண்டமே தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம உப்பு சாப்பிட்றதா நிச்சயம் தண்ணி குடிக்கணுங்க. அந்த கர்மக்காரகன் நம்மளை தண்ணி குடிக்க வச்சிருவார். அதனால் தப்பு செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பலன் நிச்சயம் சேருங்க ஜென்ம சனி வரப்போ. ஆனால் இந்த ஜென்ம சனி வரப்பு நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் நிரந்தரம் ஆகிவிடும். உங்கள் சாகும் காலம் வரைக்கும் இருக்கும். இடம் வாங்கி போட்டால் நீங்கள் சாகும் காலம் வரைக்கும் இருக்கும். சொத்து வாங்கி போட்டால் இருக்கும். வீடு வண்டி வாகனம் செல்வம் என்ன நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்களோ எல்லாமே இருக்கும். உங்கள் பாவமும் சேர்த்து தான். பாவத்தை சம்பாதிக்கிறாதீர்கள் ஜென்ம சனியை. இப்போ அது உங்கள் ஜென்மாவில் அப்படியே இருந்துவிடும். உங்கள் ஜென்மா கழியும் காலம் வரும் வரை சனி உங்களை புரட்டி போட்டு கொண்டே தான் இருப்பார். அதனால் உங்கள் ஜென்ம சனி வரப்போ நீங்கள் தெளிவாக எப்பயுமே சொல்கிறது தான், 7.5 சனி பொய் பேசக்கூடாது. பொய் பேசாமல் சிறப்பாக இருங்கள். அப்படி பொய் பேச முடியல, பொய் பேசாமல் இருக்க முடியலன்னா அமைதியாக மௌன விரதம் இருந்துருங்க. அதே மாதிரி அந்த இடத்துல நான் பேசியே தீரலனா எனக்கு பிரச்சனை வந்துடும், நீங்கள் பொய் பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னா பேசாமல் இருங்க, அவ்வளோதான். உண்மையும் சொல்ல வேணாம், பொய்யும் சொல்ல வேணாம். அது மாதிரி சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் சனிக்கிழமை ஒரு பொழுது விரதம், ஜென்ம சனி வந்தனால ஒரு பொழுது விரதம் எடுங்க. காலையில் எதுவும் சாப்பிடாதீங்க. இல்லை எனக்கு ஹெவியான ஒர்க் இருக்குது என் வேலையில், என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாதுன்னா ஒரு டம்ளர் பால் காலையில் குடிச்சுக்கோங்க. குடித்து ஒரு பொழுது விரதம் இருந்து காகத்துக்கு சாதம் இட்ட பிறகு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சனியோட பயிற்சி சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் நீலக்கல் போடலாம். நீங்கள் தங்கத்தில் கூட செய்து போடலாம் நீலக்கல். அது உங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 7.5 சனி. ஆனால் அந்த நீலக்கலை போட சொல்கிறீங்க, எவ்வளோ நாள் போடுறது அப்படின்னா நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக போடலாம். நீங்கள் கும்பம் சனியோட வீடு. இந்த கல் நீங்கள் எந்நேரம் வேணாலும் எப்போனாலும் போடலாம். 7.5 சனியில் தான் போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் 7.5 சனியில் போட்டால் அந்த வீரியம் கொஞ்சம் குறையும். அதேமாதிரி உங்களுக்கு கால் உளைச்சல், கால் வலி,
நிச்சயம் வர ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா உங்களுக்கு விரைய சனியில் இருந்துச்சு இல்லை, 12ல் நின்றுச்சு. அதனால் உங்களுக்கு கால் வலி அடுத்த ரொம்ப இருந்திருக்கும். இந்த 2.5 வருடங்கள் மகரத்தில் இருந்த வரைக்கும். இன்னும் 4 மாதம்னா ஹெவியாக கூட வலிக்க ஆரம்பிக்கும். இந்த 4 மாதத்துக்குள்ளே அங்கிட்டு உங்களுக்கு கும்பத்தில் உங்கள் ராசியிலே ஜென்மசனி வரப்போ இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் புண்ணிய பலனை சேர்த்து வைக்கிற வரைக்கும் தான். சில விஷயங்களை கரெக்டாக கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களோட ஜென்மசனி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அந்த தரம் உயர உயர உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான அம்சம் அமையும். அந்த அமைப்பு கொண்டு வரப்போ நீங்கள் சிறப்பாக செயல்படுறப்ப சூப்பராக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. குடும்பமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் அலையும் அலைச்சல் உங்களை வாழ்விக்கும். சனி நம்ம கட்டத்திலே வந்து உட்காந்துட்டாரேன்னா நம்ம வீட்டில் நம்ம கட்டத்தில் உட்காந்துருக்காருங்க. உங்கள் வீடு உங்கள் ஆட்சியில் இருக்க வீடு சனியோட வீடு. அவரோட வீட்டிலே வரப்போ ரொம்ப பாதகமும் செய்ய மாட்டார். ஆனால் பாதகம் செய்யலேன்னு சொல்லி நம்ம கர்மம் செஞ்சிட்டோம்னா அந்த கர்மத்துக்குரிய லாபத்தை குறைச்சிருவார். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் 11ஆவது வீடுங்க. அந்த 11ஆவது வீட்டை வந்து நீங்கள் வந்து எந்த விதத்தில் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தாங்க சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு பண உதவி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அப்படி இல்லையா மன நிம்மதி கொடுக்க முடியும்னா நிச்சயமாக அந்த பண உதவியை காட்டிலும் பல மடங்கு பெருசுங்க அந்த மன நிம்மதி. அதை கொடுங்க, சிறப்பாக இருக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களை என்றும் அலட்சியப்படுத்தாதீர்கள். அலட்சியப்படுத்தினீர்களால் சனியின் கோபத்துக்கு உள்ளாவீர்கள். அதனால் அலட்சியப்படுத்தாதீங்க. யாரையும் மனசு நோகாமல் பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கோபத்தை குறைச்சிங்கன்னா நிம்மதியாக இருக்கும். நிம்மதியான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை. ஜென்மசனி எதுவும் பயப்படாதீங்க. ஜென்மசனி உங்களுக்கு லாபசனியாக தான் இருக்கும். அந்த லாபசனியை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கிறது தான் இருக்குது. அதை சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா சிறப்பாக வாழ்க்கை இருக்கும். வாழ வந்தோம் வாழ்விப்போம். தில்லை அம்பலம்.